கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு 500, 1000 குடுத்துட்டு, அதையே ஒரு கன்டென்ட் ஆக்கி வீடியோ எடுத்து சோஷியல் மீடியால போட்டு காசு பார்க்குற யூடியூபர்ஸ்க்கு மத்தியில பல ஆயிரங்கள், லட்சம்னு வாரி குடுத்துட்டு வர யூடியூபர் பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவா எவ்வளவு சம்பாதிச்சாலும் பத்தலன்னு சொல்றக்கூடிய இந்த உலகத்துல இவர் யூடியூப் மூலியமா சம்பாதிக்கக்கூடியத திரும்பவும் ஏழை எளிய மக்களுக்கே குடுத்து உதவுறாரு. ஒரு யூடியூப் சேனல் தமிழ், தெலுங்கு, ஹிந்தின்னு இப்படி பல மொழிகள்ல இருக்குன்னா அது ஹர்ஷா சாயோட சேனலா தான் இருக்கும். ஆந்திரால பிறந்து ஒரு வழியா பிடெக் முடிச்சுட்டு இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு யோசிக்க யூடியூப் சேனலை தொடங்குறாரு. ஆரம்பத்துல எல்லாரையும் மாதிரியும் பாடி பில்டிங் வீடியோஸ், டான்ஸ் வீடியோஸ்னு போட எதுவுமே சரியா போகல. ஆனா ஒரு சூழ்நிலையில ஒரு கார் வாங்குறதுக்காக 4 லட்சம் ₹5 காயின்ஸ் மொத்தமா ₹20 லட்சம் இத வீடியோவை எடுத்து சோஷியல் மீடியால அப்லோட் பண்ண சும்மா வேற லெவல்ல வைரல் ஆகுது. இதை தொடர்ந்து இன்னும் பல வகையான கண்டென்ட்களை பதிவிட அதுல ஒண்ணுதான் ஒரு ஏழ்மையில இருக்கக்கூடிய பையனுக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்து அதையும் வீடியோவை எடுத்து சோஷியல் மீடியால போஸ்ட் பண்றது. இதுவும் வைரல் ஆகுது. சோ இதன் தொடர்ச்சியா ஏழ்மையில இருக்கக்கூடிய குடும்பத்துக்கு உதவுறது, மக்கள் கஷ்டத்துல உதவுறதுன்னு இப்படி தான் செய்யக்கூடிய உதவியை பார்த்து மத்தவங்களுக்கு உதவணும்னு மேலும் பல வீடியோக்களை சோஷியல் மீடியால போஸ்ட் பண்றாரு. இது மாதிரி ஒரு ஹோட்டல்ல இருந்து ஒரு சில ஏழை குழந்தைகளை வெளியே அனுப்பிடுறாங்க. ஆனா அதே ஹோட்டல்ல அந்த குழந்தைகளுக்கு ராஜபோக விருது மரியாதைன்னு ஹர்ஷா சாய் ஸ்பான்சர் பண்றாரு.